ஹரே கிருஷ்ண டியோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். இதுக்கப்புறம் லெவல் 2 லெவல் 3 எல்லாத்துலயும் நம்ம கலந்துக்கணும் அவசியம் அப்படின்றதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இங்க எடுத்துக்கணும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தெரிஞ்சுக்கிறது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் எல்லாருக்கும் ரொம்பவே ஈஸியா கிடைக்காத ஒரு விஷயம் நமக்கு வாழ்க்கையில கிடைச்சிருக்கு. பகவானுக்கு பக்தி செய்யறது அதுதான் இருக்கலே சிறந்த ஒரு விஷயம். ஒரு ஜீவாத்மா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அடைய வேண்டியது பகவானை அப்படின்றதெல்லாம் நம்ம பகவத்கீதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அதுல நம்மளுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டிவா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சத்சங் தான். சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல இந்த மாதிரி ஒரு சத்சங் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது நம்ம நிறைய புண்ணியங்கள் பண்ணியிருந்தால் மட்டுமே நமக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம்ம நல்லபடியா நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தி பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 12 பக்தி யோகம். நம்ம 7வது அத்தியாயத்திலிருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் பக்தி யோகம் பத்தி தான் பார்த்துட்டு வரோம். அதுல பகவானோட வெல்த் ஆப்புலன்சஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? பகவான் எல்லாத்துலயும் எப்படி இருக்காங்க, நம்ம பார்க்கும் விஷயம் எல்லாம் பகவானா தெரியணும். அப்பதான் நம்மளால பகவான் நித்தியமா நம்மளால நினைச்சிட்டு இருக்க முடியும். பகவானோட நம்ம சம்பந்தப்பட்டிருக்கோம் அப்படின்ற உணர்வு நமக்கு ஏற்படும் இல்லைங்களா? அப்ப நிறைய ஆப்புலன்சஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறோம். பகவான் தான் சர்வ காரணம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால நம்மளுக்கு பகவான் மேல நம்பிக்கை ஏற்படும். அதனால நமக்கு பக்தி வளரும் அப்படின்றது ஒரு விஷயம். அதனால எல்லாத்துக்கும் சர்வ காரணம் பகவான் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பக்தி எப்படி பண்றது அப்படின்றது நம்ம 9 டைப்ஸ் ஆஃப் பக்தி பார்க்கிறோம். அதுவும் இல்லாம நம்ம மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி நம்ம நம்மளுடைய செயல்களை நம்ம பகவானுக்காக அர்ப்பணிக்கணும். நம்ம செய்யற செயல்கள் நல்ல செயல்களாவே இருக்கணும். அந்த செயல்களை நம்ம செய்யும்போது அதோட பலன்கள் நம்ம பகவானுக்கு அர்ப்பணிக்கணும் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் எந்த விதமான மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸும் இருக்கக்கூடாது அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நேத்துக்கு நம்ம லாஸ்ட் ஸ்லோகத்துல அதை தான் நம்ம ஃபார்முலாவா பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு டிவோட்டி எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான எல்லா விஷயமும் அந்த ஸ்லோகத்துல அடங்கியிருந்தது. அதாவது செயலுக்கான பலனை திறந்திருக்கணும். அப்புறம் மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் எதுவும் இல்லாம இருக்கணும். அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவான் தான் காரணம் தெரிஞ்சு நம்பிக்கை ரொம்பவே முக்கியம். நம்பிக்கையோட சாஸ்திரம் அந்த நம்பிக்கை நமக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்மள டிவோட்டிஸ் தூய பக்தர்கள் அந்த நம்பிக்கை நமக்கு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சாஸ்திரத்தையும் பக்தர்களோட அசோசியேஷன் நம்ம இருக்கும்போது கண்டிப்பா நம்மளால பகவான நம்பிக்கையோட வழிபட முடியும். சரிங்களா? அப்போ மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்றத பார்த்தோம். பகவானுக்காக செயல்படணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம அர்ஜுனனை பார்க்கிறோம். அர்ஜுனன் யாருக்காக போர் பண்றாங்கன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதுவே ஹனுமன் யாருக்காக லங்கையை எரிச்சாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப அதர்மத்தை அழிச்சு தர்மத்திற்காக பகவானுக்காக செய்யற செயல்கள் அதுதான் இருக்கலே வந்தது. அப்ப எனக்காக செயல்படுவாயக அப்படின்னு பகவான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்ப அர்ஜுனனும் என்ன பண்றாங்க? தர்மத்துக்காக தனக்கு விருப்பம் இல்லைனாலும் தன்னோட உறவினர்கள் அவங்க எல்லாரையும் அவங்க என்ன பண்றாங்க? அவங்களாம் அதர்மம் செஞ்சாங்கன்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்க? அழிக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப பகவானுக்காக செய்யற செயல்கள் உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இது மட்டும் இல்லாம ஜெய விஜயன் அவங்களும் என்ன பண்றாங்க? நித்திய சூரிகளா இருக்காங்க. ஆனா பகவானுக்கு எப்பயாவது சண்டை போடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா கூட அவங்க என்ன பண்ணுவாங்க? அதையும் தூய பக்தி. ஏன்னா பகவான் கிட்ட சண்டை போடுறதுக்குன்ற சக்தி நார்மலான லிவிங் என்டிட்டிஸ்ட அவ்வளவு பலம்லாம் கண்டிப்பா கிடையாது இல்லைங்களா? அப்போ அதற்கும் யாரே தேவைப்படுவாங்க? அவங்களோட தூய பக்தர்கள் தான் தேவைப்படுவாங்க. அப்ப அவங்களுக்கும் என்ன கிடைக்குது? அசுரர்களை பிறக்கும் பாக்கியம் கிடைக்குது. அதனால அவங்க என்ன பண்றாங்க? பகவானோட அந்த ஆசைய தன்னோட அதாவது தன்னோட வீரத்தை அதாவது வெளிப்படுத்தணும். அந்த ஒரு சண்டை போடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கூட அவங்க என்ன பண்ணாங்க? பியூர் டிவோட்டிஸோட ஆக்ரோஷமா சண்டை போட்டு அதுக்கான தகுந்த வழியில அவங்களும் என்ன பண்ணாங்க? பகவானுக்கு சரிசமமா சண்டை போடுறாங்க இல்லைங்களா? ஆனா இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்திற்கு ஒரு விஷயத்தை உணர்த்துறதுக்காக தான். இப்ப ராமர் அவதாரம் இருக்கட்டும், கிருஷ்ணர் அவதாரமா இருக்கட்டும், நரசிம்ம அவதாரமா இருக்கட்டும், செய்யக்கூடாதது என்ன, செய்ய வேண்டியது என்ன, அதை உணர்த்துறதுக்காக அவங்களோட பக்தர்கள் கூடவே அவங்க என்ன பண்றாங்க? லீலைகளை புரியுறாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்போ இது ஒரு குடும்பம் மாதிரி பகவானுக்காக செய்யற செயல்கள் தான் சிறந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் எல்லார்கிட்டையும் நம்ம நண்பர்களா பழகணும், சமநோக்கோட இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்த விஷயம் எல்லாம் பக்தி யோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பக்தி யோகம், பக்தி சேவை. என்னென்ன முறையில நம்ம பக்தி சேவையை செய்யலாம் அப்படின்றத இந்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம். படிப்படியா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா.
हरे कृष्ण ललिता माता जी, प्रणाम। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा। हरे कृष्ण माता जी, मंगलाचरण சொல்லிடலாங்களா? ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान् विदां च। हे कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो विष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी, प्रणाम। தேங்க்யூ மாதா ஜி. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம 12வது அத்தியாயத்துல இருக்கோம். அதற்கு முன்னாடி அத்தியாயம் 11 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அர்ஜுனர் தனது யுனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். அதை நம்ம 11.1 இருந்து 11.4 வரைக்கும் பார்த்தோம். திருஷ்டம் இச்சாமிதே ரூபம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். அது 11.5 இருந்து 11.8 வரைக்கும் நம்ம பார்த்தோம். பகுனி அதிருஷ்ட பூர்வாணி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக யுனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை, அவங்களோட நிலைப்பாடு எப்படின்றது நம்ம பார்த்தோம். 11.9 இருந்து 11.14 வரைக்கும் அநேக பூத தர்சனம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அர்ஜுனனின் யுனிவர்சல் வடிவத்தின் அனுபவம் 11.15 இருந்து 31 வரைக்கும். திருதின விந்தாமி ஷமாம் ச விஷ்ணு அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ணரின் பதில் 11.32 இருந்து 34 வரைக்கும். கலோஸ்மி லோகா க்ஷய கிருத் பிரபுத்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். அர்ஜுனரின் ஜபங்கள் அது 11.35 இருந்து 46 வரைக்கும் நம்ம பார்த்தோம். சாக்கத் கதம் பீத பீதா பிரணாமியா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. அது 11.47 இருந்து 55 வரைக்கும். பக்தியாத்து அனன்யா சக்தியா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமா இதுல ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். திருதராஷ்டிரம் இதை பார்க்கிறாங்க. யுனிவர்சல் வடிவத்தோட அனுபவத்தை சஞ்சயன் மூலமா தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அவங்களால என்ன பண்ண முடியல, உண்மையான நிலையில உணர்ந்து அவங்களால வெளியில வர முடியல இல்லைங்களா? அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த அறியாமை, இக்னோரன் மோட் நிறைஞ்சிருந்தது. ஆனா அர்ஜுனர் என்ன பண்ணாங்க, பகவானோட உண்மையான தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களால என்ன பண்ண முடியுது, பகவானை அடைய முடியுது. அப்ப நம்மளும் பகவத்கீதைய அர்ஜுனரோட மனநிலைப்பாடுல, ஏன்னா அர்ஜுனருக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஏன்னா நல்ல குணங்கள் இருக்கும்போது நம்மளால நல்ல நல்ல விஷயங்களை நம்மளால எடுத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இதுல இன்னொரு விஷயமும் நம்ம பார்த்தோம். வெறும் இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கணும் அப்படின்றது. அதாவது காரணமா மட்டுமே தான் நம்ம இருக்க போறோம். அந்த மற்றது எல்லாமே ஏற்கனவே ப்ரீ பிளான். அதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ நம்ம வாழ்க்கையிலும் அதை நம்ம எடுத்துக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அதுக்கு ஒரு காரணமா தான் நம்ம இருக்க போறோமே தவிர நம்ம தான் அதை ஃபுல்லா ப்ரொப்ரைட்டர்ஷிப் எடுத்து நம்ம பண்றோம் அப்படின்றது கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே முன்னாடியே
ப்ரீ பிளான்ட் அப்படின் போது நம்மளோட ஆசைகளுக்கு ஏத்த மாதிரியும் நம்மளோட கர்மங்களுக்கு ஏத்த மாதிரியும் நம்மளோட வாழ்க்கையில எல்லாமே தானா வந்து நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து மனதில் எடுத்துக்கும் போது நம்மளுக்கு தேவையில்லாத ஆம், ஆஹ் இது கலக்கங்கள் வந்து நம்மளுக்கு வராது, பாதிப்பு ஏற்படாது. இப்ப பகவத்கீதை படிக்காதவங்களுக்கு வேணா வந்து எப்படி இருக்கும்னா, வர கஷ்டங்களுக்கு, அப்புறம் எல்லார்கிட்டயும் உள்ள இந்த மாற்றங்களுக்குலாம் வந்து ஒரு அர்த்தம் தெரியாம அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும். ஆனா ஒரு டிவோட்டி யாரு வந்து பகவத்கீதை எல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லாவே தெரிய வந்துரும். நம்ம செய்யற கர்மத்தினால நமக்கு இந்த பலன்கள் கிடைக்குது அப்படின்னு. அப்ப நம்மளுக்கு யார்கிட்ட இருந்து ஒருத்தர்கிட்ட இருந்து நம்மளுக்கு கஷ்டம் வருது அப்படின்னா, திருப்பி அவங்க கிட்ட நம்ம போய் ரிவெஞ்ச் எடுக்கிறது அவசியம் இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா அந்த கஷ்டத்த அவங்க குடுக்கறதுக்கு வர ஒரு போஸ்ட்மேன் தான். நம்ம கர்மாவ அவங்க மூலியமா நம்ம அனுபவிக்கிறோம். அவ்வளவுதான். திருப்பி அவங்க கிட்டயே நம்ம திரும்பி செஞ்சோம்னா, இன்னும் காம்ப்ளிகேட் தான் ஆகும். அப்ப நம்மளுக்கு வர கஷ்டத்தையும் நம்ம என்ன பண்ணிடணும், நம்ம மேலோட்டமா பார்த்துட்டு அதையும் அனுபவிச்சுட்டு இப்போ ஒருத்தவங்களுக்கு ஜுரம் வருது அப்படின்னா, 3 நாள் வரைக்கும் மாத்திரைய போட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த கஷ்டத்த அனுபவிச்சுட்டு விட்டுருவாங்க இல்லைங்களா? அதே மாரி கஷ்டத்த நம்ம அனுபவிச்சுட்டு விடுறது உத்தமமே தவிர, அதுக்காக திருப்பி திருப்பி நம்ப அ வாழ்க்கையில ஏதாவது போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம்னா, இன்னும் நெறைய நம்ம தவறான கர்மங்கள நம்ம சேர்க்கிறதுக்கான அபாயமும் அங்க உண்டு. அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும்போது, அப்போ இதெல்லாம் வந்து மெட்டீரியல் உலகத்துல சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயம். அப்ப இந்த மாரி ஒரு கஷ்டமான விஷயத்துல நம்ம வெளியில வரணும் அப்படின்போது, நம்மளோட மனதையும், நம்மளோட புத்தியையும், நம்மளுடைய புலன்களையும் நம்ம பகவான் மேல நம்ம நிலைநிறுத்தும்போது, என்ன ஒரு விஷயம் வந்தாலும் நம்மளால ஸ்திரமா இருக்க முடியும். பிரகலாத் மகாராஜ் இருந்த மாதிரி அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த விஷயங்கள நம்ம பகவத்கீதையில நம்ம எடுத்துக்கிறோம். அத்தியாயம் 12 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பக்தி ஓவர் இம்பர்சனலிசம். அதாவது வந்து உருவத்தோட வழிபடுறது சிறந்ததா? உருவம் இல்லாமல் வழிபடுறது சிறந்ததா? அப்படின்றத 12.1 7 வரைக்கும் நம்ம பார்ப்போம். மையா வேஷம் மனோ ஹேமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் 12.8 12 வரைக்கும். அதாவது படிப்படியா ஒருத்தவங்களுக்கு உடனே பக்தி வந்துடும். சிலவங்களுக்கு கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணா வரும். அந்த மாதிரி நிலைப்பாடுகள் இருக்கு இல்லைங்களா? அதுதான் நம்ம இந்த 8 புள்ளி அதாவது 8வது ஸ்லோகத்திலிருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்ப்போம். மையேவ மன ஆதஸ்வ மயி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள் 12.13 20 வரைக்கும் சமட் சத்ரௌஷ மித்ரேச்ச ததா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நம்ம பார்ப்போம். இந்த 13 20 வரைக்கும் என்னென்ன குணங்களில் நம்ம இருக்கணும், அப்படி இருந்தால் என்னென்ன குணங்களில் இருந்தா பகவானுக்கு நம்மள பிடிக்கும் அப்படின்ற விஷயத்த நம்ம இங்க தெரிஞ்சுப்போம். அப்போ ஒரு குழந்தை எப்படி இருந்தா அதோட அப்பா அம்மாவுக்கு பிடிக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும்போது அந்த குழந்தை அதை செய்ய பிரயத்தனப்படும் இல்லைங்களா? அந்த மாதிரி பகவானுக்கு என்னென்ன நிலைப்பாடுகள் நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு பிடிக்கும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. அதை மேலோட்டமா எடுத்துக்காம நம்ம வாழ்க்கையில அதை நம்ம அவசியம் கடைபிடிக்கணும் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 12.1. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத द्वादशोऽध्याय. अर्जुन उवाच एवं सततयुक्ता ये भक्तास्त्वां पर्युपासते ये चाप्यक्षरमव्यक्तं तेषां के योगवित्तमाः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஆஹ் ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு இந்த 12.1வது ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். அர்ஜுனர் வினவினார், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர் யார்? எப்பொழுதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத பிரம்மனை வழிபடுபவர்களா அப்படின்றத நம்ம இங்க அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட கேட்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 12.2. श्री भगवानुवाच मय्यावेश्य मनो ये मां नित्ययुक्ता उपासते श्रद्धया परयोपेता ते मे युक्ततमा मताः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. புருஷோத்தமர் முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனத்தை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபடுபவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றனர். அப்ப உருவத்தின் மீது மனதை நிலைநிறுத்தணும். எப்பயுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது, ஒரு உருவம் இப்ப வந்து ஒரு ஆப்பிள் இருக்கு அப்படின்னா அதோட உருவம் தெரிஞ்சுன்னா நம்மளால ஈஸியா உடனே அந்த பிக்சரைசேஷனை மனசுல கொண்டு வர முடியும் இல்லைங்களா? அந்த பொருளோட நம்மளால பந்தப்படுத்திக்க முடியும்.
ஆப்பிள் ரெட் கலர்ல இருக்கும், வட்ட வடிவில் இருக்கும். அந்த மாதிரி நம்மளால ஒரு உருவத்தை நம்ம ஈஸியா நம்மளால பாண்டிங் பண்ணிக்க முடியும். இதே நம்மளுக்கு அந்த பொருளோட உருவமே தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால அது என்னன்னு யோசிக்க முடியும். நம்மளுக்கு ஒரு நிலைப்பாட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும் இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல இங்கேயும் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி, பகவானோட உருவத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி, திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றார்கள் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 12.34. ये त्वक्षरमनिर्देश्यम् अव्यक्तं पर्युपासते सर्वत्र गमचिन्त्यं च कूटस्थमचलं ध्रुवम् सन्नियं येन्द्रियग्रामं सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति मामेव सर्वभूतहिते रताः. हरे कृष्णा. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு உருவத்தோட வழிபடுறது, இன்னொன்னு உருவத்தோட உருவம் இல்லாமல் வழிபடுறது அப்படின்ற முறைகளை நம்ம பார்க்கிறோம். ரெண்டுமே பக்தி மார்க்கம் தான். ஆனா எது இதுல ஈஸியானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உருவத்தோட வழிபடுறது தான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதான் ஏன்னா எப்பயுமே ஒரு உருவம் இருந்தது அப்படின்னா நம்மளால ஈஸியா சம்மந்தப்படுத்திக்க முடியும் இல்லைங்களா? விஷயங்களோட சம்மந்தப்படுத்திக்க முடியும். இன்னொரு விஷயம், இப்ப பகவானுக்கு உருவம் இருக்கு அப்படின்னும் போது நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்ம பகவானுக்கு பக்தி சேவை பண்ண முடியும். அப்போ நம்மளோட சென்சஸ், ஏன்னா நமக்கு சென்சஸ் இருக்கு. அந்த சென்சஸ் நம்ம என்ன பண்ணணும்? அது ஆக்டிவான சென்சஸ் இல்லைங்களா? அதை நம்ம பக்தி சேவையில பயன்படுத்தும் போது அது பக்தியில ஈடுபாடோட இருக்கும். பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இப்ப பகவத்கீதை பத்தி பேசுறோம். அப்போ நல்ல ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி பகவானுக்கு பூஜைகள் ஆராதனைகள்ல நம்ம கைகளால பண்றோம். அதுக்கப்புறம் பகவானை பத்தி நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? அப்போ எல்லா புலன்களையும் நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவான் மேல ஈடுபடுத்த முடியும். இப்போ உருவம் இல்லாமல் போது நம்ம தியான நிலையில இருப்போம். அப்ப சென்சஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்போம். அப்ப கண்ட்ரோல் பண்ணும்போது எவ்வளவு நேரம் ஆக்டிவான சென்சஸ நம்மளால கண்ட்ரோல் பண்றதுன்றது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயமா இருக்காது இல்லைங்களா? அப்போ உருவத்தோட வழிபடுறது சிறந்ததுன்றத நம்ம இந்த விஷயத்திலும் நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா, உருவத்தோட வழிபடுறதுன்றது நம்மளுக்கு சீக்கிரமா நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும், லிபரேஷன் கிடைக்கும். பகவான் நம்ம ஈஸியா நம்ம சீக்கிரமா நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணிடலாம். ஆனா உருவம் இல்லாமல் வழிபாடு முறை பற்றி பார்க்கும்போது அது கொஞ்சம் ஸ்லோவான ப்ராசஸா இருக்கும் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். இன்னொன்னு இது உருவத்தோட வழிபடுறதுல நம்ம கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா நம்ம சென்சஸ், மனம் எல்லாத்தையும் பகவான் மேல நம்ம சம்பந்தப்படுத்திக்கிறோம். ஆனா இது உருவம் இல்லாமல் வழிபடும்போது அது எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம், கடினமான பாதையா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப உருவத்தோட வழிபடுறதை விட உருவம் இல்லாமல் வழிபடுறதை விட உருவத்தோட வழிபடுறதுதான் சிறந்த முறை அப்படின்றத நம்ம இந்த 2 ஸ்லோகங்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 12.5. क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् देहवद्भिरवाप्यते. हरे कृष्ण. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அதான் சிரமமான முறையா இருக்கும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு. நமக்கு உடல் இருக்கு, இந்த சரீரம் ஜட உடல் இருக்கு இல்லைங்களா? அப்போ நமக்கு சென்சஸ் இருக்கு. அப்போ உடலை உடையவர்களுக்கு இது சிரமமான பாதையா இருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். எந்த பாதை? தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு. நமக்கு சென்சஸ் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அது சிரமமா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம சென்சஸ் நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்கும் அருவத்தன்மையில. ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.67. ये तु सर्वाणि कर्माणि मयि सन्नयस्य मत्पराः अनन्येनैव योगेन
மாம் தியாயந்த உபாசதே தேஷாமகம் சமுத்வர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நச்சிராத் பார்த்த மையாவேஷித சேதசாம். ஹரே கிருஷ்ணா. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாத என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகின்றார்களோ பிருத்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியிலிருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நம்ம இந்த நிலைப்பாடுல நம்ம பகவானை வழிபடணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாது என் மீது பக்தி செலுத்தி, ஏன்னா சில சமயம் நம்மளுக்கு அந்த கொஞ்சம் பக்தியில என்ன ஆயிடும்னா கொஞ்சம் பின்தங்குவோம். சில சமயம் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் இல்லாம எப்பயுமே நிலையான பக்தியோட, எப்பயுமே கஷ்டமோ நஷ்டமோ நம்ம பக்தியில மட்டும் என்ன பண்ணக்கூடாது, காம்ப்ரமைஸ் நம்ம பண்ணிடவே கூடாது. அப்ப பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து மனத்தை தங்களது மனங்களில் என்னை நிறுத்தி, பகவான் மீது நம்மளோட மனத்தை நிறுத்தி நம்ம பக்தி செய்யும் போது நம்ம என்ன பண்ணுவோம், பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியிலிருந்து நம்மள பகவான் காப்பாத்துவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 12.8 மை ஏவ மன ஆகஸ்த்வ மை புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மை ஏவ அத ஊர்த்வம் ந சம்சயः. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா இதுல பகவான் என்ன சொல்லிருக்காங்க, அவங்க மேல பக்தி பண்ணணும்னு சொல்லிருக்காங்க இல்லைங்களா? அப்ப பக்தியோட படிகளை நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதாவது சிலவங்களுக்கு உடனே வந்துடும் பக்தி, அனன்ய பக்தி அப்படின்றதுதான் ஸ்பான்டேனியஸா வர்றது. எந்த ஒரு பிரயத்தனமுமே வேண்டாம். அவங்களுக்கு பக்தி செய்வின்றது, பகவான் மேல பக்தின்றது நம்பிக்கையோட அன்கண்டிஷனல் லவ் நம்ம கொடுக்கறது தான் இல்லைங்களா? தர்ம வழியில் நம்ம இருக்கணும், நம்மளோட சிந்தனைகள் சுத்த சத்துவகுணத்துல இருக்கணும், நம்மளோட செயல்கள் பகவானுக்கானதா இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளுக்கு பக்தி சேவைன்றது. அப்போ அது சிலவங்களுக்கு தானாவே இயல்பாவே அவங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அப்படிப்பட்டதுதான் அனன்ய பக்தி அப்படின்றது. இங்க இந்த ஸ்லோகத்துல நம்ம தான் பார்க்கிறோம். முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் உயர்ந்த நிலை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 12.9 அத சித்தம் சமாதாதும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சய. ஹரே கிருஷ்ணா. இப்ப இது பார்க்கிறோம் இல்லைங்களா? எல்லா இடத்துலயும் மனதை என்னில் நிறுத்தி அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இது படிக்கும்பொழுது நம்ம திரும்ப திரும்ப இதேதான் பார்த்துட்டே இருக்கோம். ஓகே, மனதை நிறுத்தணும், சரி, ஓகே, அப்படின்னு நம்மளால சமாதானப்படுத்திக்க முடியும். ஆனா அது நம்ம வாழ்க்கையில பிரயத்தனிக்கும் பொழுது அது எவ்வளவு சிரமமான விஷயம் அப்படின்றது நம்மளால உணர முடியும். அதனாலதான் திரும்ப திரும்ப இதை நம்ம படிக்கும்போது நமக்கு அது மனசுல உருவா வரும். அப்போ அதை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறதுக்கு அதுக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை நம்மளால ஃபேஸ் பண்ணி வெளியில வரணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் நமக்கு வரும். அப்போ இதுதான் இருக்கலே உயர்ந்த நிலை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்படி இந்த நிலை இருக்க முடியல, அனன்ய பக்தி நமக்கு செய்வது கடினம், மனதை பகவான் மீது நிலைநிறுத்த முடியல அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்லோகத்துல பார்க்கறது சாதனா பக்தி, பிராக்டிஸ் பண்றது. பக்தியை நம்ம பிராக்டிஸா கொண்டு வர்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில், மேக்சிமம் நிறைய பேரோட நிலைப்பாடு இதுதான் இருக்கும். மனதை பகவான் மேல நிலைநிறுத்துறதுக்கு மிகவும் சிரமமா இருக்கும். சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு சென்ஸ் கிராட்டிபிகேஷன் நம்மள சுத்தி இருக்கும். மாயாதேவி நம்மள எல்லா விஷயத்திலும் நம்மள என்ன பண்ணுவாங்க, என்கேஜ் பண்றதுக்கு பிரயத்தனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றதான் அங்க தாத்பரியம். அப்போ அந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன்லாம் விட்டுட்டு பகவானுக்காக செய்யற செயல்கள்னு வர்றது பிராக்டிக்கலா பார்க்கும்போது மிகவும் ஒரு கடினமான ஒரு விஷயம். ஆனா அது பிராக்டிஸ்ல என்ன ஆயிடும், கண்டிப்பா நமக்கு வந்துடும், பக்தர்களோட அசோசியேஷனோட இருக்கும் பட்சத்துல. அப்போ இங்க என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக, என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. சிலவங்களுக்கு பக்தி பண்ணணும்ன்ற விருப்பம் இருக்கும் இல்லைங்களா?
ஆனா அதுல கொஞ்சம் கடினங்கள் ஏற்படும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி உள்ள நிலையில என்ன பண்ணணும்? ஒழுக்க நெறிகளை பின்பற்றணும். ஒழுக்க நெறிகள் நமக்கு யாரு சொல்லிக் குடுப்பாங்க? நம்மளோட குரு. சரிங்களா? நம்ம குரு வந்து நமக்கு அதாவது பரம்பரையில கனெக்ட் பண்ணி, இந்தந்த செயல்கள இந்தந்த மாதிரி நம்ம செய்யணும். காலையிலேருந்து நைட் வரைக்கும் பகவானுக்கு இந்தந்த விஷயங்கள நம்ம வாழ்க்கையில பகவான முன்னிலைப்படுத்தி நம்ம செய்யணும். அப்படின்ற விஷயத்துல நமக்கு சொல்லிக் குடுப்பாங்க. சரிங்களா? இப்போ இதிலயே பார்த்தீங்கன்னா வந்து, இஸ்கான்ல வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் உண்டு. ஒண்ணு வந்து நோ மீட் ஈட்டிங், அப்புறம் நோ இல்லிசிட் செக்ஸ், நோ கேம்பிளிங், அதுக்கப்புறம் வந்து நோ இன்டாக்சிகேஷன். இந்த 4 விஷயமும் வந்து எல்லாரும் அவங்க வாழ்க்கையில அவசியம் கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அ ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்த நித்தியபடி உச்சரிச்சுட்டு இருக்கணும். 16 முறை அப்படின்ற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உண்டு. இத வந்து குருவின் மூலியமா நம்ம வந்து அவசியம் வாழ்க்கையில என்ன விஷயம் நம்மளுக்கு ஏற்பட்டாலும் இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸையும் சாண்டிங்கும் நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே என்ன பண்ணணும்? கடைபிடிச்சுட்டே வரணும். இப்படி நம்ம பண்ண பண்ண இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸும் பார்த்தீங்கன்னா, அதர்ம வழியில நம்மள எடுத்துட்டு போகாத விஷயங்கள். இந்த 4த்தையும் நம்ம கடைபிடிக்கும்பொழுது, நம்ம அதர்மம்ன்றத வாழ்க்கையில பண்றது ரொம்பவே குறைவாயிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் பகவானோட ஹரிநாமத்த சொல்லும்போது, நமக்கு என்ன ஆகும்? பாபங்கள் தொலைஞ்சு நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவலா நம்மளுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்ப இது நித்தியபடி அதுக்கப்புறம் நம்ம தினமும் காலையிலேருந்து ஆரத்தி காமிக்கிறது, பூஜைகள், புனஸ்காரங்கள் பண்றது. இந்த விஷயங்கள் எல்லாமும் நமக்கு அ அசோசியேஷன்ல நம்மளுக்கு பரம்பரை மூலியமா நமக்கு சொல்லிக் குடுப்பாங்க. அப்ப இந்த மாரி பிராக்டிஸ் நம்ம வாழ்க்கையில பண்ணும்பொழுது, நமக்கு என்ன ஏற்படும்? பக்குவ நிலை ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மனது பகவான் மீது நிலைநிறுத்த முடியும். பக்தி செயல்ல நம்மளால முன்னேற முடியும். அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 12.10. अभ्यासेऽभ्यसमर्थोऽसि मत्कर्म परमो भव मदर्थमपि कर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि. हरे कृष्णा. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், இப்போ இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் நம்ம பார்க்கிறோம். இது வந்து நம்மள அதர்மத்திலிருந்து விலக்கி வச்சிருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட விஷயத்திலும் நம்மளால பிராக்டிஸ் பண்ண முடியல அப்படின்னா, பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. நிஷ்காம கர்ம யோகா. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அத பகவானுக்காக செய்யறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப பார்த்தீங்கன்னா, இங்கேயும் வந்து ஒருத்தவங்க என்ன பண்றாங்க? கோயில்ல வேலைகள்லாம் செய்றாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம ஏதோ ஒரு கைங்கரியங்கள் கோயில்ல நம்ம அ இருக்கிற கைங்கரியங்கள எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம நம்ம போய் நம்ம செய்யும்பொழுது, அதுவும் என்ன என்ன பண்ணும் நம்மள பியூரிஃபிகேஷன் நமக்கு குடுக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.27. 9.27. ஆ, यत्करो ஆ. यत्करोषि यदश्नासि यज्जुहोषि तदासि यत्तपस्यसि कौन्तेय तत्कुरुष्व मदर्पणम्. हरे कृष्णा. இப்ப பாத்தீங்கன்னா, எனக்காக செய் வே க உன்னுடைய கடமைகளை செய் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்ல. எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. அப்ப எப்படி இருக்கணும்? இந்த ஸ்லோகத்துல நம்ம 9th சாப்டர்ல பார்த்தது, குந்தியின் மகனே எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, நம்ம எடுத்துக்கிற உணவு, நம்ம செய்யற செயல்கள், எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, சேரிட்டி நம்ம பண்றோம் இல்லைங்களா? தான தர்மங்கள் அது. எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, நம்ம தவங்கள் அப்படின்னு பட்சத்துல இந்த கலிகாலத்துல நம்மளோட தவம் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது. அப்போ எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. இதுதான் நிஷ்காம கர்மயோகா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? மாதாஜி 12.11. 11. अतैतदप्यशक्तोऽसि कर्तुं मद्योगमाश्रितः सर्वकर्मफलत्यागन् ततः कुरु यतात्मवान्. हरे कृष्णा. ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில், உனது செயல்களில் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதுதான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது நிஷ்காம கர்ம யோகா பார்த்தோம். நம்ம செய்யற செயல்கள், நம்ம எடுத்துக்கிற உணவு, நம்ம கொடுக்கிற சேரிட்டி, தவங்கள் எல்லாமே பகவானுக்காக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறது அதுவும் செய்வதற்கு கடினமா இருந்தது அப்படின்னா, உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சகாம கர்மா அப்படின்றது இது. நம்ம முன்னாடி பார்த்தது நிஷ்காம கர்ம யோகா.
இது வந்து சகாம கர்ம யோகா. நிஷ்காம கர்ம யோகான்றது பகவானுக்காக செய்யற செயல்கள். சகாம கர்ம யோகான்றது இப்போ எனக்கு ஒரு உணவு பிடிக்கும், அதை நான் எனக்காக செஞ்சு எனக்கு சாப்பிடணும்ன்ற விருப்பத்துக்காக செஞ்சு, ஆனா அதை நான் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதை நான் எடுத்துக்கிறேன். என்னோட சென்ஸுக்கு அது தேவை, அந்த விஷயத்த நான் எனக்காக செய்யறேன். ஆனா அதே நான் என்ன பண்றேன், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல அது வந்து சகாம கர்ம யோகாவா அர்த்தமாகும். சரிங்களா? இதே பகவானுக்கு பிடிச்சதா செய்யணும் அப்படின்னும் போது அது நிஷ்காம கர்ம யோகால வந்து நிற்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 12.12. श्रेयो हि ज्ञानमभ्यासात् ज्ञानात् ध्यानं विशिष्यते ध्यानात् कर्मफलत्यागात् त्यागात् शान्तिरनन्तरम्. हरे कृष्णा. இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பக்தியின் முறைகள். சரிங்களா? ஒண்ணு வந்து அனன்ய பக்தி பார்த்தோம். ஸ்பான்டேனியஸா வருது, மனதை பகவான் மேல நிலைநிறுத்தது ரொம்பவே ஈஸியா இருக்கும் அவங்களுக்கு. அப்போ பகவான் மேல பூர்ண பக்தி அவங்களால செய்ய முடியும்னு பார்த்தோம். அப்படி அது முடியாத பட்சத்துல சாதனா பக்தி பிராக்டிஸ் பண்றது, குருவியோட கைடன்ஸோட பிராக்டிஸ் பண்ணி சிறிது சிறிதா அனன்ய பக்திக்கு. ஆனா டாப் மோஸ்ட் வந்து அனன்ய பக்தி தான். நம்ம இதுல எந்த கடைநிலையில இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம படிப்படியா முன்னேறி கடைசியில நம்ம போய் நிற்க வேண்டிய நிலை வந்து அனன்ய பக்தி அப்படின்றதுதான். அதுக்கான படிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்கறது வந்து அதாவது நிஷ்காம கர்மயோகா, அதுக்கப்புறம் சகாம கர்மயோகம் பார்த்துட்டோம். அப்ப அதுவும் முடியல அப்படின்ற பட்சத்துல என்ன அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். இப்பயிற்சினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஞானத்தை விருத்தி பண்ணணும் அப்படின்னும் போது என்ன ஞானம் நமக்கு தெரிஞ்சுக்கணும்? ஆத்ம ஞானம் இல்லைங்களா? நம்ம உடல் அல்ல ஆத்மா அப்படின்றதுதான் ஆரம்ப நிலை. அப்போ ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கும் போது அது நம்மள எந்த மார்க்கத்துல கொண்டு போய் விடும்? நம்மள ஆன்மீகத்துல கொண்டு போய் விடும், நிலையான பரமாத்மா கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். சரிங்களா? அப்ப ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. தியானம் பண்றது, பகவான் நினைச்சு மெடிடேட் பண்றது சிறந்ததுன்றதை பார்க்கிறோம். தியானத்தை விட செயல்களில் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏன்னா தியானம்ன்றது சென்சஸ கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அப்போ அதை விட சிறந்தது நம்ம செயல்களை நம்ம செய்யணும். ஆனா அதற்கான பலன்களை விட்டுறதுன்றது சிறந்ததுன்னு பார்க்கிறோம். அப்ப இவ்வளவு படிகள் கொடுத்திருக்காங்க பகவானுக்கு பக்தி பண்றதுக்கு. எல்லாராலையும் அனன்ய பக்தி தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கஷ்டம் இல்லைங்களா? அப்ப இவ்வளவு வெரைட்டிஸ், இதுல ஏதாவது ஒரு முறை ஒரு விதத்துல பயிற்சி பண்ணி பகவான் மேல பக்தியை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்றதுக்கான விதங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப எவ்வளவு காருண்ய குணம் பாருங்க பகவானுக்கு இல்லைங்களா? அப்போ பலன்களை தியாகம் செய்தல் சிறந்ததுன்றதை நம்ம பார்க்கிறோம். ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். அப்ப இவ்வளவு விஷயம் நம்ம செய்யறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மன அமைதி கிடைக்கும். பக்தியில மட்டுமே நமக்கு என்ன கிடைக்கும்? மன அமைதி கிடைக்கும். இந்த மெட்டீரியல் உலகத்துல சஞ்சலம் மிகுந்த ஆசைகளோட கூடிய இந்த மெட்டீரியல் ஜட உலகத்துல நமக்கு அமைதின்றது நித்தியமான அமைதின்றது எப்பவுமே ஏற்படாது. ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சுன்னா கொஞ்சம் சந்தோஷமா அமைதியும் இருக்கும். ஆனா அந்த விஷயம் நம்மளை விட்டு போச்சுன்னா நம்மளுக்கு வருத்தம் வந்துடும். இல்ல அந்த விஷயம் கிடைக்கலனாலும் நமக்கு வருத்தம் வந்துடுது இல்லைங்களா? ஆனா ஆன்மீகத்துல மட்டும் நமக்கு என்ன ஏற்படாது? நமக்கு கஷ்டங்கள் ஏற்படாது. எப்பயுமே அமைதியும் சந்தோஷமும் நித்தியமா இருக்கும். மாதாஜி 12.13 to 14. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருண ஏவ ச நிர்மமோ நிரஹங்காரஸ் சமதுக்க சுகட்சமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சய மய்யர்பித மனோ புத்திர் யோ மத் பக்த சமே பிரிய. ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய நிலைகளை காமிச்சாங்க. பக்தியோட நிலைப்பாடுகள் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அனன்ய பக்தி தான் டாப் மோஸ்ட் நம்ம பார்க்கிறோம். இனிமேல் வர ஸ்லோகங்கள் 13 to 20 வரைக்கும் என்னென்ன குணங்களில் இருந்தா பகவானுக்கு நம்மள ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஏன்னா எல்லா ஸ்லோகங்களும் கடைசியில இப்படிப்பட்டவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. அப்ப பகவானுக்கு பிரியமானவங்களா நம்ம ஆகணும். பியூர் டிவோட்டிஸ் எல்லாரோட கதைகளையும் நம்ம பார்க்கணும் இல்ல? பிரகலாத் மகாராஜ், அம்பரீஷ் மகாராஜ் ஸ்டோரி நம்ம பார்த்தோம். அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து
கஷ்டம்னு வந்தோடனே என்ன ஆகுது, சுதர்ஷனம் வந்து அவங்கள வந்து ரட்சிக்குது இல்லைங்களா? அதே மாதிரி அர்ஜுனருக்காக அவங்க என்ன பண்றாங்க, தேரோட்டுறாங்கன்றத பார்க்கிறோம். அப்புறம் நேத்திக்கும் அர்ஜுனருக்கு வந்து என்ன சொன்னாங்க, நண்பன்ற முறையில ஒண்ணா உறங்கும்பொழுது, ஒண்ணா வந்து நம்ம சாப்பாடு எடுத்துக்கும்போது, மத்தவங்களோட இருக்கும்போது கேலி பண்ணும்போது, அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அப்ப அந்த அளவுக்கு பகவான் என்ன பண்றாங்க, பக்தர்களோட பழகுறாங்க அப்படின்றது தெரியுது. அப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தாதான் அது வந்து சிறந்த ஒரு விஷயமா இருக்கும் இல்லைங்களா? நம்மளோட நிலைப்பாட்டையும் நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு பிடிச்ச விதத்துல நம்ம உயர்த்திக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பா பிரயத்தனம் பண்ணணும். அப்ப அந்த மாதிரி பிரயத்தனம் பண்ணணும்னா நம்மளுக்கு இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பா நம்மளுக்கு தெரிய வரணும். தெரியறதோட மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில இதை நம்ம கொண்டு வரணும் அப்படின்றதுதான் இங்க தாத்பரியம். அப்ப என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரொம்பவே முக்கியமான ஸ்லோகங்கள். இதுல 13 14 என்ன இருக்குன்றத பார்ப்போம். எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, இதுலயும் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கிறது பொறாமை. பொறாமைன்ற குணம் வந்து இருக்கவே கூடாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பொறாமைன்றது எப்ப வரும், நமக்கு ஒரு ஆசை இருக்கும், அந்த ஆசை நம்மளுக்கு கிடைக்காத பட்சத்துல, அது இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்கும் பட்சத்துல நமக்கு என்ன ஏற்படும், பொறாமை ஏற்படும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குருக்கள் வந்து அட்வைஸ் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, நமக்குன்னு சுக்கிருத்தி இருந்தா அவசியம் நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் அப்படின்ற ஒரு மனநிலை. இன்னொன்னு, நம்மள சுத்தி உள்ளவங்களுக்கு நமக்கு கிடைக்காத அந்த விஷயம், நம்ம ஆசைப்பட்டு நமக்கு கிடைக்காத அந்த விஷயம் கிடைக்கும்போது ஆத்மார்த்தமா அவங்கள நம்ம வாழ்த்தணும். இந்த மாதிரி நம்ம பழக்கத்துல கொண்டு வரும்போது அந்த பொறாமை அப்படின்ற குணம் வந்து நம்மளை விட்டு படிப்படியா போகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, இதுவும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே யார்கிட்ட இருந்து வந்திருக்கோம், பகவானோட திருமேனியிலிருந்து வந்திருக்கோம். அப்ப எல்லாருமே பகவானோட சம்பந்தப்பட்டவங்க அப்படின்னும் போது, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ நம்ம பிறக்கும்போது ஏதாவது எடுத்துட்டு இருந்தோமா, கிடையாது. இன்னொரு விஷயமும், நம்மளே வந்து பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம். அப்ப உரிமை யாருக்கு உண்டு, பகவானுக்கு மட்டுமே உண்டு. நமக்குன்னு எந்த உரிமையும் கிடையாது. அப்போ அந்த ஒரு புரிதல் இருக்கும்போது யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, உரிமையாளரா கருத மாட்டாங்க. தன்னை வந்து ப்ரொப்ரைட்டர்ஷிப்பா எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்தில் இருந்து விடுபட்டவனாக. அகங்காரம்ன்றது ஒரு மனிதனை அழிச்சிடும் இல்லைங்களா? ஃபால்ஸ் ஈகோ, தான் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது அகங்காரம்னு பார்க்கிறோம். அப்ப அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களில் சமநிலையுடனாக. இன்ப துன்பம் அப்படின்றது இந்த உடம்பின் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். இன்னைக்கு எனக்கு ஒரு பிடிச்ச சாப்பாடு கிடைச்சது அப்படின்னா எனக்கு சந்தோஷம்னா அது இந்த உடம்போட சம்பந்தப்பட்டது. அதே எனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடைக்கல அப்படின்னா துன்பம் இல்லைங்களா? அதுவும் இந்த உடலோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் தான். இது 2மே நம்மளுக்கு கர்மாவால தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இன்ப துன்பங்களில் சமநிலையுடனாக. இது எல்லாமே ஜட வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். நம்ம அனுபவிக்கிற எல்லா விஷயங்களும் நம்மள கர்மாவால நமக்கு கிடைக்கிற விஷயங்கள்னு தெரியும்போது, இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, அத நம்ம சமநிலையோடு பார்க்கணும். ஏன்னா இன்பமும் ஒரு அளவு தான் இருக்கும், துன்பமும் ஒரு அளவு தான் இருக்கும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடும் நமக்கு ஏற்படும். அப்புறம் சகிப்புத்தன்மை, சகிப்புத்தன்மையோடு எப்பொழுதும் திருப்தியுற்று, டாலரன்ஸ். இது மிகவும் கடினமான ஒரு விஷயம் இல்லைங்களா? என்ன நடந்தாலும் சகிப்புத்தன்மையோடு இருக்கிறதுன்றது அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் இல்ல. அப்ப அந்த தன்மையும் நம்ம கிட்ட இருக்கணும்ன்றத இங்க நம்ம பார்க்கிறோம். சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று, சுய கட்டுப்பாடு உடையவனாக, எல்லா விஷயத்திலும் மனம் போன போக்கில் இல்லாம தர்ம வழியில தான் இருக்கணும். பகவான் கொடுத்த இந்த பகவத்கீதை ரூல்ஸ் படி நம்ம செய்யற செயல்கள் வந்து பகவானுக்காக, நம்மளோட எண்ணங்கள் வந்து பகவானுக்காக அப்படின்ற ஒரு சுய கட்டுப்பாடு. இதை தாண்டி நமக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் செய்யாம இருக்கிறது சரிங்களா? சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனத்தையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்தி, எப்பயுமே பகவான் மேல மனத்தை, மனம்தான் எல்லாத்துக்கும் ஆசைப்படும். அப்ப அப்படிப்பட்ட மனத்தை என்ன பண்ணணும், பகவான் மேல நிலைநிறுத்தணும். புத்தியையும் பகவான் மேல நிலைநிறுத்தணும். ஏன்னா ஆன்மீகம் தான் சிறந்தது. ஆத்மா தான் எட்டர்னல். அந்த ஆத்மா பரமாத்மாவை அடையணும் அப்படின்றதெல்லாம் புத்தி நமக்கு சொல்லுது இல்லைங்களா? அப்போ புத்தியை பகவான் மேல நிலைநிறுத்தி பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, இதெல்லாம் செய்து பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த குணங்கள் தான் வந்து ஒரு நல்ல நிலம் மாதிரி சரிங்களா? அந்த நிலத்துல நம்ம பக்தி அப்படின்ற சீடை நம்ம விதைக்கும் போது அது ரொம்பவே நல்ல முறையில அது வளர்ச்சி ஏற்படும். அப்போ அந்த குணங்கள், இந்த குணங்களோட நம்ம இருக்கும்போதுதான் பக்தி சேவை நம்மளால சிறந்த முறையில செய்ய முடியும். ஏன்னா பகவானுக்கு பக்தின்றது வெறும் வந்து மேம்போக்கான விஷயம் கிடையாது. அது குணத்திலிருந்து வர்றது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 12.15.
यस्मान्नो द्विजते लोको लोकानु लोकान्नो द्विजते च यः हर्षामर्षभयोद्वेगै मुक्तो यस च मे प्रियः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், நம்மளால யாருக்கும் தொல்லை ஏற்படாமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், அதுவும் ரொம்பவே முக்கியம். நம்மளோட நிலைப்பாடு, நம்ம கஷ்டப்பட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சுத்த சத்துவ குணத்துக்கு அட்லீஸ்ட் சத்துவ குணத்துக்கு வரதுக்காக பிரயத்தனப்பட்டுட்டு இருப்போம் இல்லைங்களா? ஆனா வெளி உலகத்துல இருந்து நம்மளுக்கு வர அந்த விஷயங்கள்னால நம்ம என்ன ஆயிடுவோம், நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரியும் நம்ம வந்து என்ன ஆயிடக்கூடாது, நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகாம நம்ம டிட்டர்மினண்டா இருக்கணும். சரிங்களா? அப்போ யாருக்கும் தொல்லை கொடுக்காமல் ஒரு பக்கம் இருந்தாலும், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், நம்மளோட பக்தியின் முன்னேற்றத்துல மத்தவங்களால நமக்கு என்ன ஏற்பட்டுறாம பாத்துக்கணும், தொந்தரவு ஏற்படாம நம்ம பார்த்துக்கணும். இன்ப துன்பம் பயம், இது எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான் இல்லைங்களா? பயம்ன்றது இந்த ஜட வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டதுதானே தவிர ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயமே கிடையாது. ஏன்னா ஆத்மாவுக்கு இறப்பே கிடையாது, அதுக்கு எதுவும் அடையணும் இந்த ஜட உலகத்தில்ன்ற விஷயமும் கிடையாது. அப்போ பயம்ன்றது இந்த ஜட வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். அப்புறம் இன்ப துன்பமும் இந்த ஜட வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அப்புறம் ஏக்கம், எனக்கு இது கிடைக்குமா, இது கிடைக்காத, நம்மளுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், அதுக்கான ஏக்கங்களும் இருக்கும் இல்லையா? அதுவும் என்னது, இந்த ஜட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது. அப்போ அது எல்லாத்துலயும் என்ன என்ன நிலையில இருக்கணும், சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு பிரியமானவன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். அப்போ ஜட வாழ்க்கையில சமநிலையோட இருந்து பக்தி சேவையில ஈடுபடுறவங்க பகவானுக்கு பிரியமானவன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 12.16. अनपेक्ष शुचिर्दक्ष उदासीनो गतव्यतः सर्वारंभ परित्यागी यो मत भक्त समे प्रियः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், சாதாரண செயல்கள்ன்றது ஜட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செயல்கள், சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, பகவானுக்கு தூய்மைன்றது ரொம்பவே முக்கியம். அது நம்ம சுத்தி உள்ள இடமும் சரி, நம்மளும் சரி, நம்மளோட மனமும் சரி தூய்மையா இருந்தாதான் பகவான் அங்க வந்து இருப்பாங்க. நமக்குமே எங்கேயாவது அசுத்தமான இடத்துல போய் இருக்கணும் அப்படின்னா நம்மளால இருக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? அப்போ நம்ம மனம் தூய்மை இல்லாம இருந்ததுன்னா பகவான் அங்க வந்து நம்ம வந்து நிலைநிறுத்த முடியுமா? பகவான் அங்க வந்து குடியிருப்பாங்களான்னு பார்த்தா அது சிரமமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்படியே இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப அசௌகரியமா இருக்கும். நம்ம வந்து நல்ல சிந்தனைகளோடு இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும், அசௌகரியமா இருக்கும். அப்போ தூய்மை அப்படின்றது மனத்திலும் நம்மளோட உடம்பிலும் அப்புறம் நம்மளை சுற்றி உள்ள விஷயத்திலும் ரொம்பவே முக்கியம். கிருஷ்ண பக்தியில நிபுணனாக, கவலைகள் இன்றி, ஜட வாழ்க்கையில எந்த கவலைகளும் இல்லாம எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ. இதுவும் நம்ம பார்த்ததுதான். எப்படி நமக்கு கஷ்டங்கள் நம்மள கேட்காமலே வருதோ அதே மாதிரி நம்மளோட சந்தோஷங்களும் நம்மளோட சுக்ருத்தி இருந்துன்னா அவசியம் வரும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கும்போது பலனுக்காக முயற்சி செய்யறதுன்றது நம்ம ஒரு குறைச்சிப்போம். சரிங்களா? அப்ப பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 12.17. यो न दृश्यति न द्वेष्टि न शोचति न कांक्षति शुभाशुभ परित्यागी भक्तिमान्य समे प्रियः। हरे कृष्णा। எவனொருவன் எப்பொழுது மகிழ்வதில்லையோ துன்பப்படுவதில்லையோ, எப்பயுமே மகிழ்ச்சியோட வந்து இருக்கிறது, அப்புறம் எப்பயுமே துன்பப்படுறது, எப்பயுமே புலம்புவது, எப்பயுமே ஆசைப்படுவது. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஜட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ எவனொருவன் எப்பொழுது மகிழ்வதில்லையோ துன்பப்படுவதில்லையோ புலம்புவது. ஏன்னா மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னா அது நித்தியமான மகிழ்ச்சியா இருக்குமா? இப்ப நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குது, இப்ப எனக்கு ஒரு பொருள் கிடைக்குது, ஒரு செல்போன் கிடைக்குது, அது நித்தியமா எனக்கு எப்பயுமே மகிழ்ச்சி கொடுக்குமானா அந்த செல்போன் மாடல் மாறுற வரைக்கும் எனக்கு மகிழ்ச்சி இருக்கும், நம்ம தான் நல்ல மாடல் வச்சிருக்கோம்ன்றது. இன்னொன்னு அந்த செல்போன் உடையாத வரைக்கும் எனக்கு மகிழ்ச்சி இருக்கும், காணா போகாத வரைக்கும் எனக்கு அந்த மகிழ்ச்சி இருக்கும் இல்லைங்களா? அந்த மகிழ்ச்சின்றது நிலையானது கிடையாது. அப்போ எப்போ நித்தியமான மகிழ்ச்சின்றது இந்த ஜட உலகத்துல கிடையாது. அப்போ ஒருபோதும் மகிழ்வதில்லையோ துன்பப்படுவதில்லையோ புலம்புவதில்லையோ ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.18-19. समचत्रौ च मित्रे च तथा मानापमानयोः शीतोष्ण सुख दुःखेषु समसंग विवर्जितः तुल्य निन्दास्तुतिर्मौनी
संतुष्टो येन केनचित् अनिकेतस्थिरमतिर् भक्तिमान् मे प्रियो नरः. हरे कृष्णा. எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து, குணங்கள் விஷயத்துல நம்மளுக்கு நண்பர்கள் எதிரிகள் இல்லைங்களா? நமக்கு பிடிச்சது நமக்கு நன்மை செஞ்சா அவங்க நண்பர்கள், நமக்கு பிடிக்காதது நமக்கு கெட்டதை செஞ்சா அவங்க எதிரிகள் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் குணங்களின் அடிப்படையில ஜட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து, அதே ஆத்மாவா நம்ம பண்டிதா சமதர்ஷன அப்படின்னு வந்து நம்ம வந்து 5வது சாப்டர்ல நம்ம பார்த்தோம். எல்லாரையும் எப்படி பார்க்கணும்னா ஆத்மாவா பார்க்கணும், எல்லார்கிட்டையும் பரமாத்மா இருக்காங்க அப்படின்ற ஒரு முறையை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கிறவங்க எல்லாருமே எப்படி பார்ப்பாங்களா அந்த மாதிரி உள்ளவங்க சமமா பார்ப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த நிலைப்பாடு. அப்போ நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து, மான அவமானம் இது வந்து நம்ம படிக்கும்போது ரொம்பவே ஈஸியா இருக்கும். மான அவமானத்தை சமமா பாவிக்கணும்னு. ஆனா நம்மள யாராவது ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு அந்த வலியும் வேதனையும் ரொம்பவே அதிகமா இருக்கும் இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் நம்ம படிப்படியா பக்தியில் ஈடுபடும் போது இதெல்லாம் நமக்கு படிப்படியா இதெல்லாம் நம்மளால தாங்கிக்க முடியும். அப்ப மான அவமானம், இன்பம் துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி. நம்மள யாராவது புகழும்போது நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷம் வந்துடும், இகழும்போது நமக்கு வருத்தம் வருது இல்லைங்களா? அப்போ புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து, மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர் இதெல்லாம் வந்து டியூவாலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இருமை அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்ப்போம் சரிங்களா? இது எல்லாத்துலயுமே நம்ம எப்படி இருக்குமா நடுநிலை வகித்து, கலங்கம் கலக்கம் தரும் தொடர்களிலிருந்து எப்போதும் விடுபட்டு, எதெல்லாம் நமக்கு வந்து மன சஞ்சலத்தை ஏற்படுத்துதோ அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்மள என்ன பண்ணணும், எப்பவுமே நம்மள விடுவிச்சு வச்சுக்கணும், அதாவது விலகி இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். மௌனமாக, மனத்தின் மௌனம் தான் ரொம்பவே முக்கியம். நம்ம வந்து மௌனம்னோடனே நம்ம பேசாம இருக்கிறது நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அது கிடையாது. மனம் வந்து மௌனமா இருக்கிறதுன்றதுதான் ரொம்பவே முக்கியம். ஏன்னா எண்ணங்களோட வெளிப்பாடுதான் நம்மளோட பேச்சா இருக்கும். அப்போ எண்ணங்கள் வந்து ரஜோகுணம் தமோகுணமா இருந்ததுன்னா நம்மளோட பேச்சும் அந்த நிலைப்பாடுல தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், மனம் வந்து நம்ம மௌனமா வச்சுக்கணும். அதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எதனை கொண்டும் திருப்தியுற்று, நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்ன கிடைக்குதோ அதுல நம்ம திருப்தி அடையணும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல், அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, அதாவது பகவானுக்கு பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவங்க அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே ஆழ்ந்த கருத்துக்கள் நிறைஞ்சது. பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே சுலபமான விஷயமா தெரிஞ்சாலும் இதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அவசியம் கடைபிடிக்கும் போது நம்ம என்ன எப்படி இருக்க முடியும், பகவானுக்கு பிரியமானவங்களா நம்மளால இருக்க முடியும். 12.20 ये तु धर्म्यामृतमिदं यथोक्तं पर्युपासते श्रद्धानामत परमा भक्तास्तेतीव मे प्रिया. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे भक्ति योगो नाम द्वादशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ சோ மச். இங்க நம்ம 12.20 ஸ்லோகம் பார்க்க போறோம். அதுல பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி, பக்தி தொண்டு ஏன் வந்து அழிவற்ற பாதை, நம்ம ஆத்மா நித்தியமானது, பரமாத்மா நித்தியமானவங்க, பக்தியும் நித்தியமானது. அப்போ அதுக்கு அழிவுன்றது கிடையவே கிடையாது. அப்போ பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி, என்னை பரம இலக்காக வைத்து, நம்பிக்கையுடன், நம்பிக்கை எதனால வரும், சாஸ்திரத்தினால வரும், வேதங்கள்னால நமக்கு நம்பிக்கை வரும். பகவத்கீதை பாகவதம் படிக்கும்போது நமக்கு நம்பிக்கை ஏற்படும். அந்த நம்பிக்கையை வளர்த்துக்கிறதுக்காக தான் இந்த சத்சங்கெல்லாம் நம்ம ஃபாலோ பண்றோம். அப்போ நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எதுல, பக்தி தொண்டுல எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். இதற்கு முன்னாடி சொன்னது வரைக்கும் பிரியமானவர்கள், இந்த நிலைப்பாடோடு உள்ளவங்க பகவானுக்கு மிக மிக பிரியமானவர்கள். அப்ப இந்த நிலைப்பாட்டை நமக்குள்ளார அவசியம் வளர்த்துக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதோட பக்தி யோகம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து நிறைவுக்கு கொண்டு வரோம். நாளையிலிருந்து 13வது அத்தியாயத்துல இருந்து ஞான யோகம் பத்தி நம்ம பார்ப்போம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபய வைஷ்ணவ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்திக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே